எல்லாரும் காணொலியை பார்த்துட்டு நான் தியானம் செய்கிறேன், அந்த தியானம் செய்கிறேன், இந்த தியானம் செய்கிறேன், எனக்கு பிரச்சனைகளாக இருக்குது, எனக்கு தலைக்குள்ளே ஏதோ ஒன்று செய்யுது, இல்லை காதுக்குள்ளே ஏதோ செய்யுது, இல்லை கண்ணுக்குள்ளே ஏதோ செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் என்னிடத்துல சொல்கிறாங்க. இதை எப்படி ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. எனக்கு இதை பற்றியான ஒரு கருத்து என்னென்னா, இப்போ பொதுவாகவே எல்லோருக்குமே ஒரு முக்கியமான ஒரு கருத்து இருக்குது. தியானம் செய்கிறாங்க, ஒரு முறையில்லாத செய்கிறாங்க, ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் இல்லாமல் செய்கிறாங்க. இந்த தியானங்கள் உங்களுக்கு மிக அளவில் பயனளிக்காது அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த நெற்றிக்கண்ணில் இருக்கும்போது எனக்கு அதிகமாக சூடாயிடுச்சு, நான் இந்த தியானம் செய்கிறேன், எனக்குள்ள அப்படிலாம் நீங்களாம் பொதுவாகவே இந்த மாதிரி செய்து உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க. ரெண்டாவது, என்னுடைய காணொலிகளில் பார்த்தீங்கன்னா முறையான தீட்சைகள் மட்டும்தான் இங்கே பயிற்சிகள் அளிக்கப்படுது. அதனால நீங்கள் முறையாக தீட்சை எடுத்தாதான் அந்த நெற்றிக்கண் கவனிக்கிறது. நீங்களா நெற்றிக்கண்ணை போய் கவனித்து தியானம் பண்ணி நீங்கள் வேற ஏதாவது தவறுதலானா அதுக்கு நான் பொறுப்பல்ல அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே நேரங்களில் தியானம் செய்தவர்களுக்கும் இது மாதிரி தவறான தியானம் பண்ணுறவங்களுக்கும் நான் இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு தகவலை நான் இன்னைக்கு கொடுக்க விரும்புகிறேன். நீங்கள் எந்த தியானம் செய்தாலும் சரி, உங்களுக்கு குண்டலினி எழும்பியிருக்கலாம், இல்லை வாசி யோகம் எழும்பியிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பாதிக்கப்பட்டிருந்தாலும் கூட அதை நார்மல் சிஸ்டத்துக்கு எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம பார்க்குறோம். அப்படின்னு ஏற்றிய அந்த குண்டலினியோ இல்லை வாசியோ நம்ம திரும்பவும் பழைய இடத்துக்கு கொண்டு வரணும்னா நம்ம என்ன செய்யணுங்கிற கேள்வியும் என்னிடத்துல கேட்டிருக்காங்க. இது தவ ஆற்றலை திரும்பவும் பழைய நிலைக்கு கொண்டு செல்ல ஒரே வழிதாங்க இருக்கு. அதுக்கு இந்த காய் பாருங்க, இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இது சவுக்கு காய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா எல்லா இடங்கள்லயும் கிடைக்காது. இது பாருங்க, இது முள்ளு முள்ளா இருக்கு. இந்த முள்ளா இருக்கிற இந்த சவுக்கு காய் ரொம்ப முக்கியமான ஒரு நிலை ஏற்படுத்தும். சவுக்கு மரத்தை விறகுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. இந்த சவுக்கு பாருங்க, இப்போ நீங்க பார்த்துருக்கிறதெல்லாம் சவுக்கு மரத்தை பார்த்தீங்க. இந்த சவுக்கு காயெல்லாம் கீழே கொட்டி இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. இப்போ அந்த இடத்துல தான் நான் இருக்கேன். இது ஒரு பொக்கிஷமான ஒரு காய் இது அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இந்த காய் எடுத்துக்கிட்டு நீங்க மூலாதாரத்துல நீங்க வைக்கணும். மூலாதாரம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னா நினைச்சீங்கன்னா, உங்களுடைய மல துவாரத்துக்கும் சிறுநீர் துவாரத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல மூலாதாரம் இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க தலைக்குள்ள கூட மூலாதாரம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் இல்லை. மூலாதாரம்ங்கிறது நம்மளுடைய முதுகு தண்டினுடைய முனை பாகம். அது ஒரு வால் போல இருக்கும். இந்த வால் பகுதியில நீங்க இந்த காயை நீங்க எடுத்து நீங்க அந்த முதுகு தண்டுக்கு கீழே ஒரு ஒரு குறுகுறுப்பு தன்மை ஏற்படுத்தணும். இந்த காய் அந்த நிலையை ஏற்படுத்தும். மற்ற காய்களுக்கு அந்த அளவுக்கு இருக்குதான்னு தெரியாது. இந்த காயை நீங்க மூலாதாரத்துல வச்சுட்டு நீங்க இந்த தியானம் செய்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மைகள் நடக்கும். நீங்க பழைய நிலைக்கு நீங்க வந்துருவீங்க. உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்காது. இது எல்லா நோய்களையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு இடம் தான் மூலாதாரம். இதை விநாயக பெருமான், விநாயகன், மூலவன், முதலவன் இப்படின்னு கூட பல வகையில இதை அழைக்கிறாங்க. இந்த இடத்த இங்க நம்மளுடைய சக்தி இருக்கிறதாகவும், சக்திங்கிறது குண்டலினி தான் தாய் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறதுன்றதுல அதுதான் உண்மையும் கூட. நம்ம சக்தினா வேற எங்கேயோ இருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். சக்திங்கிறது ஒரு தாய் அப்படிங்கிறது. இந்த குண்டலினி தாய், இல்ல வாழை தாய், இல்ல வாசி தாய், இப்படி எத்தனை தாயோ இருக்காங்க. அத்தனை தாய்க்கும் அங்கதான் இருந்தா அங்க தன்னுடைய முதல் மகன் விநாயகன், வினை தீர்ப்பவன், கணபதி, கணம் உடையவன் கணபதி, விநாயகன் வினை தீர்க்கக்கூடியவன். எல்லா வினைகளையும் உங்களுக்கு உள்ள பிரச்சனைகள் அத்தனையும் அங்க போய் இந்த காயை எடுத்து நீங்க வச்சிருங்க. வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. ஒரு 6 நாள் வச்சு பாருங்க. 6 நாள் காலையில ஒரு தியானம் 20 நிமிடம் செஞ்சு நீங்க அங்க வச்சிருங்க.
இல்ல மாலையில அதே போல 20 நிமிடம் செஞ்சு வச்சிருங்க. இந்த தியானத்தை செய்து வந்தால் உங்களுக்கான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய ஒரு வழி அதுல இருக்குது அப்படிங்கிறத நான் உறுதியாவே சொல்றேன். அதனால உங்களுடைய தவ ஆற்றலை குறைத்து கொள்வதற்கான ஒரு இடம் தான் அது. அந்த இடத்துல பாருங்க, அது உங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு நிலை மட்டுமல்ல, உங்களுக்கு எல்லா நோய்களுக்கும் குணப்படுத்தக்கூடிய ஒரு நிலை அங்க இருக்கு. மூலாதாரம் அப்படிங்கிறது இது பருவம் அடைந்தவன் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த இடத்துல வைக்காதீங்க. ஏன்னா அவங்களுக்கு அங்க செயல்படாது. பருவம் அடைந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த மூலாதாரத்துல இத பயன்படுத்த கத்துக்கணும். குழந்தையா இருந்தப்போ அங்கு செயல்படாது. அப்ப எப்பதான் அது செயல்படும் அப்படின்னா, ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ பருவம் அடைஞ்ச பிறகுதான் அது வரும். பெண்களுக்கு பருவம் அடைஞ்சா பூ பூக்குதுன்னு நம்ம சொல்றோம். ஆண்களுக்கு எப்படி குரல் மாறும் பாருங்க. சாதாரண குழந்தை குரல் குரல் மாறும். இதுவரையும் நீங்க சொன்னா சரிங்கப்பா அப்படின்னு சொல்றவன், அழுகுறவன், அடிச்சா அழுகுறவன், திட்டினா அழுகுறவன் ஒரு சூழ்நிலையில உங்களை எதிர்த்து பேசுவான். நீ என்ன பெரிய இதுவா, நம்ம குறைகள்லாம் கேள்வி கேட்பான் பாருங்க. அப்பதாங்க வயசு வந்துட்டான்னு அர்த்தம். அதனால இதை நீங்க தெரிஞ்சுக்க. அப்ப உங்களுடைய உயிர் ஆற்றல் அந்த மூலத்துல இறங்குது, அந்த சக்தியானது இறங்குது. அப்பதான் அது செயல்படுது, அந்த மூலாதாரம் செயல்படுது. அதனாலதான் வயது வந்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த குண்டலினியோ இல்ல வாசியோ இல்ல இந்த தியானங்களோ கற்றுத்தர முடியும், கற்றுக் கொடுக்கணும். எல்லாருக்குமே குண்டலினி நான் எதிர்ப்புறேன்னு சொல்லிடக்கூடாது. ஒருத்தவங்க அப்படிதான் என்னிடத்துல தியானம் தீட்சை பெற்றாங்க. தீட்சை பெற்றோன்னு நான் எப்படி செஞ்சனோ அதே போல அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க வீட்டுல உள்ள பசங்களுக்கெல்லாம் அவங்களே குண்டலினி எழுப்பி கொடுக்குறாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் குண்டலினி எழுப்பி அவங்களே கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால வந்த விளைவுகள்லாம் நான் சொல்லக்கூடாது, எவ்வளவு விளைவு. அது போல தவறான விளைவுகளை, ஆன்மீகங்கிறது மிக உயர்ந்தது, அது விளையாட்டுத்தனமாகவோ இல்ல அதை தவறாகவோ பயன்படுத்தாதீங்க. அது முறையா பயன்படுத்துங்க. அதனால வர்ற விளைவுகள் நீங்க சந்திக்கணும். நீங்க யாருக்கு அந்த தீட்சை குடிக்கிறீங்களோ அவங்க அதை சந்திக்கணும். இது நமக்கு அவசியம் இல்லாதது. இது உயிர் சக்திங்க. உயிர் மையத்துல கைய வைக்கணும்னா அந்த உயிர் சக்தி, அந்த ஆற்றல் மிக்கவங்க தான் அதை கைய வைக்க முடியும். மற்றவர்கள்லாம் அதை கைய வச்சு தேவையில்லாம இருக்கக்கூடாது. அதுக்குதான் குரு ஒன்று அவசியம்ன்றது எல்லா வேதங்கள்லயும் எல்லா உபநிஷங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. அதனால முறை தவறி தவம் செய்யாதீங்க. அப்படியே செய்திருந்தாலும் இந்த காயை பயன்படுத்தி நீங்க அங்க பண்ணுங்க. இது குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுத்து பண்ணணும்னு அவசியம் இல்லை, சரிங்களா? குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுக்காதீங்க, அது தப்பு. தீட்சையை வயது வந்தவர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இந்த பயிற்சி பாத்தீங்கன்னா ஒரு 50 வயதுக்கு மேல இந்த மூலாதாரத்தை கவனிக்கணும்னு அவசியமே இல்லை. அது நீங்க தெரிஞ்சுக்குங்க. அதனால இந்த பயிற்சிகளை பெற்றுக்கொண்டு சிறப்பான வழியை நீங்க பண்ணீங்க. இது சம்பந்தமா ஏதாவது உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தா இந்த காணொலியில கீழே உங்க பதிவுகளை பதிவிடுங்க. உங்களுக்கு நான் என்னுடைய கருத்துக்களை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறேன். இல்ல இந்த பயிற்சி கத்துக்கணும்னா வாங்க, நம்ம அதுக்கான வழிகளை நான் உங்களுக்கு சொல்லி கற்றுக் கொடுக்குறேன். நீங்க கவலையே படாதீங்க. உங்க தலைக்குள்ள ஓடுறது, உங்களுக்கு ஏதோ ஒன்று ஏற்பட்டாலும் நீங்க கவலைப்படாதீங்க. இங்க வந்துருங்க, நான் உங்களுக்கு அதை சரி செய்து கொடுக்கறதுக்கு நான் முயற்சி பண்றேன். கட்டாயம் என்னால் ஆன முயற்சிகளை உங்களுக்கு நடக்கும்ன்றதை கேட்டுக்கொண்டு சந்தோஷம்.